ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நாண்டிஸ் லைஃப் ஸ்டைல். என்னோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், சப்போர்ட் பண்ணியிருக்கேன் எல்லா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. கீப் சப்போர்ட்டிங் மீ. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூலிகை சட்னி. என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து வந்து 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், மிளகு வந்து 25 மிளகு, வரமல்லி வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், 1/4 மூடி தேங்காய், ஒரு பெரிய சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேன், லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன், சீரகம் 1 ஸ்பூன், காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இது மொசுதான் தலை, ப்ரெஷர் கீரை, தண்டங்கீரை, சாதாரண தண்டங்கீரை, கோவத்தலை, செங்கீரை, இது வந்து தூதுவேலந்தலை, துளசி, அப்பக்கோவத்தலை, அப்புறம் வந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை, அப்புறம் பிரண்டை, ஒரு சின்ன சைஸ் பிரண்டை, நல்லா கொழுந்தாக இருக்கிற மாதிரி பிரண்டை, அப்புறம் ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பந்தலை, கொத்தமல்லி தலை, அப்புறம் வந்து புதினா தலை. ஸோ இந்த தலைகள்லாம் எடுத்திருக்கேன். இதை விட்டு உங்களுக்கு வேறு எந்த தலை கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது வாதினா கொழுந்து அந்த மாதிரி எது கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு பெரிய தக்காளியை எடுத்து நான் வந்து ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், அதையும் நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு 15 பல் பூண்டும், அப்புறம் வந்து இஞ்சி வந்து 1 இன்ச்சாட்டம் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுறங்காட்டிக்கு. அப்புறம் இதெல்லாம் வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா போதும், அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் நம்ம வந்து அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம வச்சுருக்க உளுந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கடலைப்பருப்பு, மிளகு, வரமல்லி, சீரகம், இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து கடலைப்பருப்பு உளுந்தோட ஸ்மெல் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். அதாவது 30 செகண்ட்ஸ்லேருந்து 1 மினிட் வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அந்த வாசம் வர ஆரம்பித்தோடனே நம்ம வந்து வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வரமிளகா ஆட் பண்ணி ஒரு ஓட்டினதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம வச்சுருந்த இஞ்சி பூண்டு வந்து நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த கருவேப்பிலையிலேருந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து நம்ம போட்டுக்கலாம், ஏன்னா வாசனைக்காண்டி. ஸோ அது ஒரு ஓட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு தக்காளி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியை நம்ம ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பெரிய லெமன் சைஸ் புளி வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து நம்ம அப்படியே போட்டால் வதங்குறதுக்கு லேட் ஆகும். நம்ம வந்து பிச்சு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு 30 செகண்ட்ஸ் வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த 1/4 மூடி தேங்காய் அதை போட்டு நல்லா ஒரு ஓட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அதெல்லாம் போட்டு நல்லா ஓட்டியாச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த எல்லா தலையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோவத்தலை, அப்பக்கோவத்தலை, தூதுவேலந்தலை, துளசி, செங்கீரை, பிரண்டை, வெத்தலை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு தலை இருந்தாலும் கூட நீங்கள் வச்சு அரைச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எல்லா தலையும் வச்சு போடுறங்காட்டிக்கு தான் இதுக்கு நான் மூலிகை சட்னினே பேர் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம தூதுவேலந்தலை, வெத்தலை, துளசி இதெல்லாம் போடுறங்காட்டிக்கு சளி இருந்தாலும் கூட சீக்கிரம் சரியாயிடும். அப்புறம் பிரண்டை எல்லாமே நம்ம வந்து நல்லது தான் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ போட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு கொத்தமல்லி தழை, புதினா தழை, மறுபடியும் மீதி வச்சுருந்த கருவேப்பந்தழை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். வெத்தலையெல்லாம் நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க, நான் போட்டிருக்க மாதிரி. ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த தலையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுருங்கிடும். ஸோ நல்லா ஒரு ஓட்டினதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்செடுத்தால் நம்மளோட சட்னி தயார் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வேணும்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணல. சும்மா நான் வந்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்செடுத்ததோடு சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அதுக்கப்புறம் நான் தாளிக்க வேலை இல்லை. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு ஓட்டி ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனதுக்கப்புறமா நம்ம சட்னி வந்து மிக்ஸி ஜாரில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். ஈஸி, சிம்பிள், கூட ரொம்ப ஹெல்தி. குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த சட்னி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.